வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து என் ஃபின்ச் கேஜை பற்றின வீடியோ தான். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்னோடய கேஜை பாருங்கள். இந்த கேஜ் நானாக செஞ்ச கேஜ் தான். இந்த கேஜ் எப்படி செய்கிறேன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு கம்பியில் நிற்கக்கூடிய மாதிரி, ஒரு ஸ்டாண்டில் நிற்கக்கூடிய மாதிரி வச்சுருங்க. அதில் வந்து எறும்பு சோக் இருக்குது தானே, எறும்பு சோக் வாங்கி அந்த கம்பியில் சுற்றி நல்லா பூசிடுங்க. ஏன் இப்படி பூசுகிறேன்டா, ஒரு எறும்பு ஒரு எறும்பு அரி மேலே வந்தால் கூட அது போடக்கூடிய முட்டை மற்றது எல்லாத்தையுமே வந்து கொல்லக்கூடியது தான் இந்த எறும்பு. அதனால் இந்த சோக்கை நீங்கள் கட்டாயம் இந்த சோக்கு வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. ஒரே ஒரு ஸ்டாண்டில் இந்த கேஜ் நிற்கக்கூடிய மாதிரி பார்த்துட்டு இந்த சோக்கை ஃபுல்லாக பூசினீங்கன்னா எறும்பு வர்றதுக்கு சான்ஸே இல்லை. இதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுற ஐடியா. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எறும்பு வராது. இதுதான் என்னோடய கேஜ். நான் ப்ரீடிங் பாக்ஸோ பொட்டோ யூஸ் பண்ணல. தென்னை மரத்தில் இருக்கிற அந்த பன்னாடைன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு ஒரு ரவுண்ட் மாதிரி ஷேப்பில் ஒரு அடித்து போட்டு தான் 2 இது வச்சுருக்கேன். இந்த ப்ரீடிங் பாக்ஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன். 7 முட்டை வரைக்கும் வச்சுருக்குது இந்தியாவில். இதுக்குள்ளே ஆல்ரெடி இதுக்குள்ளே நான் ஒரு சோடி தான் வாங்கி விட்டேன். அதெல்லாம் இப்போ நல்லாவே வந்து எனக்கு நல்லாவே இந்த கேஜ் வந்து நல்லாவே ரிசல்ட்ஸ் காட்டுது. 7 முட்டை வரைக்கும் வச்சு ஆல்ரெடி போன முறை 7 முட்டை வரைக்கும் வச்சு அவ்வளவும் பொரிச்சுது. அது ஏன்னு சொன்னால் கட்டில் பவுன் கட்டாயம் வைங்க. வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல கால்சியம் இருக்குது. அதனால் வந்து அது வைக்கக்கூடிய எக்கை வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து பொரிக்குது. அதுக்கு வந்து எக் ஃபுட் நீங்கள் கட்டாயம் மேக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல ரிசல்ட்ஸ் காட்டும். வளரக்கூடிய சிக்கும் வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதில் இருந்த 2-3 எடுத்து நான் சேல் பண்ணிட்டேன். இப்போ இந்த குஞ்சு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ பொரித்து ஒரு நான் நினைக்கிறேன் எப்படியும் ஒரு 28 நாள் இருக்கும். அதுக்குரிய குஞ்சு தான் இதெல்லாம். ஒரு அளவான கேஜ் தான், ரொம்பவே சொல்லக்கூடிய மாதிரி பெரிய கேஜ் இல்லை, ஒரு அளவான ஆனால் இந்த கேஜ் வந்து இந்த இருக்கக்கூடிய குஞ்சுகளுக்கு போதுமான கேஜ் தான். பட் நல்ல ரிசல்ட்ஸ் காட்டுது. அந்த நான் மேலே அந்த இது மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன் பண்ணாடையில், அதுக்குள்ளேயும் வந்து எக் பொரிச்சு குஞ்சும் பொரிச்சிருக்கு. அது காட்டக்கூடிய மாதிரி இருக்கான்னு தெரியல. அது டிஸ்டர்ப் பண்ணல. அது டிஸ்டர்ப் பண்ணால் ஃபீட் பண்ணுற நிப்பாட்டி விட்டுரும். அப்புறம் நாங்கள் ஃபீட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் லைட்டாக காட்டுறேன், தெரிஞ்சால் பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் வளர்ந்தோடனே அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கொண்டிருப்பேன், எப்படி ப்ரீட் பண்ணுறேன்னு சொல்லி. நீங்கள் எல்லா A to Z எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்காக தான் நான் டெய்லி வீடியோ போட்டுக்கொண்டிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. என்னோடய அடுத்த கேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஜ் தான். ஆல்ரெடி அந்த கேஜுக்கு பக்கத்தில் இந்த கேஜும் வச்சுருக்கேன். இந்த கேஜ் எல்லாம் நான் வச்சுருக்கிறேன் வந்து எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் வச்சுருக்கிறனால டிஸ்டர்ப் இல்லை. அதனால் வந்து நல்லாவே ரிசல்ட்ஸ் காட்டுது. இதுக்குள்ளேயும் வந்து ஆல்ரெடி 3 கம்பியாலே செஞ்சு வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து 3க்குள்ளேயும் வந்து முட்டை வச்சுருக்குது. அதுக்குள்ளே பாருங்கள், தெரியுதான்னு தெரியல. அதுக்குள்ளேயும் வந்து 6 முட்டை வரைக்கும் வச்சுருக்கு. மற்ற மேலேயும் வந்து எக் வச்சுருக்குது. நான் இப்போ நிற்கிறதால வெளியே வந்து நிற்கிது, இல்லாட்டி அது போய் அடக்காக்கும். நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன் நினைக்கிறேன் வீடியோ, நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடய கேஜஸ் எல்லாம். இந்த முறை தான் வந்து 3க்குள்ளேயும் வந்து முட்டை வச்சுருக்குது. அதே மாதிரி மற்றதுலேயும் வந்து 2 பேர்ட்ஸ் வந்து முட்டை வச்சுருக்குது. அதனால தான் இந்த வீடியோவை போட்டேன். இனி வரக்கூடிய காலம் வந்து ரொம்பவே வெயில் காலம்ன்றால தான் நான் சுற்றி போட்டிருந்த மறைப்பெல்லாம் எடுத்துகிட்டு டெய்லி வந்து தண்ணி வைக்கிறது. நம்ம டெய்லி தண்ணி வச்சோம்னு சொன்னால் அது நல்லாவே குளிக்கும். நல்லா குளிக்கிறதுல வந்து அதோட உடம்புடைய ஹீட் வந்து நல்லா குறையும். அதோட உடம்புடைய ஹீட் குறைஞ்சின்னு சொன்னால் தான் அது வந்து எந்த நோயும் வந்து அதை பாதிக்காது. குளிர்காலத்தில் தான் அதுக்கு ஹீட் தேவை. இதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய வெயில் காலத்தில் வந்து ஹீட்டை வந்து எவ்வளோத்துக்கு அதோட உடம்புலேருந்து ஹீட் குறையுதோ அந்த இடத்துக்கு வந்து அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சுற்றி வெயில் இருக்கும்போது இப்படி நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா சில நேரம் நீங்கள் பக்கத்தில் நிற்கும்போது அது குளிக்காது. நீங்கள் கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கட்டாயம் குளிக்கும். பாருங்கள், இந்த பேர்ட்ஸ் குளிக்கிறத பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் டெய்லி நான் அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொன்னால் கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். நீங்கள் வரும்போது மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பேர்ட்ஸ் நீங்கள் வளர்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்து சொன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களோட பேர்ட்ஸ் வந்து இறக்குதா, இல்லாட்டி ஏதாவது பிரச்சனையா, ப்ரீடிங் டைமில் ஏதாவது பிரச்சனையா, ஆஃப்டர் ப்ரீடிங் அப்புறம் ஏதாவது பிரச்சனையா, இல்லாட்டி உங்களோட சிக் வந்து ஹெல்த்தியாக இருக்கணுமா, அப்படி ஏதாவது டிப்ஸ் வேணுமெண்டா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் எல்லா கமெண்ட்ஸுக்கும் வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்ன பிரச்சனை, உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கு இப்படி ஒரு வீடியோ வேணும், இப்படி ஒரு வீடியோ எனக்கு கட்டாயம் தேவைன்னு சொன்னால் அதுக்குரிய வீடியோ என்ன வீடியோ தேவைன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நான் அதுக்குரிய வீடியோ வந்து ஃபுல் இன்ஃபர்மேஷனோட உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் அதை பார்த்து உங்களோட பேர்ட்ஸையும் வந்து வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிறகு நான் வளர்க்கக்கூடிய பேர்ட்ஸை வந்து போடுவேன். பார்க்குறாக்கள் பார்க்கலாம். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.